இன்னைக்கு பாருடி என் ஆட்டத்தை. ஏ சந்துரு, மேடம். என்னையா சிரிப்பு? வேலையை பாருங்க. ஓகே மேடம். யோ, இங்க வாயா. என்னையா அங்க சிரிப்பு? ஒரு சின்ன காமெடி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்? நீ எதை பத்தி பேசுன, எதுக்காக சிரிச்ச, இது எல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு சிரிச்சீங்கன்னு கேட்டீங்க மேடம்? ரொம்ப சிரிக்காத, கூடிய சீக்கிரமே கதறுவன்னு சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன். இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. உன் ஏரியா பொண்ண ஒரு பெரிய வக்கீல் வந்து காப்பாத்திட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. அந்த கேஸ்ல இருந்து வேணா அவ தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்கிட்ட இருந்து அவ தப்பிக்கவே முடியாது.